ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நந்தினி கிச்சன். இன்றைக்கி நம்ம நந்தினி கிச்சனில் தொண்டைக்கட்டு, நெஞ்சு சளி, வறட்டு இருமல் இதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு சூப்பர் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம முதலாவதாக எடுக்கக்கூடிய பொருள் மிளகு. இந்த மிளகு ஒரு நல்ல கிருமி நாசினி, பசியை தூண்டும், அதே சமயத்தில் நமக்கு செரிமானத்துக்கும் உதவும். தொண்டை புண்ணு, நெஞ்சு சளி, வறட்டு இருமல் இதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நல்ல அருமருந்து. அடுத்ததாக எடுக்கக்கூடிய பொருள் கடுக்காய். இந்த கடுக்காய் பல நோய்க்கு சூப்பர் மருந்துங்க. மலச்சிக்கல், பல்ல ஏற்படக்கூடிய கிருமிகள், சளி, இருமல் இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு குணம் இந்த கடுக்காய்க்கும் இருக்குது. இந்த கடுக்காயை நம்ம டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிடக்கூடாது. இது ஒரு கல்வத்தில் போட்டு ஒரு 2 தட்டு தட்டினீங்கன்னா அது உள்ளே நமக்கு ஒரு விதை இருக்கும். அந்த விதையை யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், உள்ளே ஒரு விதை இருக்கு இல்லையா, இந்த விதையை நம்ம தூக்கி போடலாம். இதை யூஸ் பண்ணக்கூடாது மருந்துக்கு. இந்த ஓடுகள் மட்டும்தான் நமக்கு பயனளிக்கும். மூணாவதாக எடுக்கக்கூடிய பொருள் அதிமதுரம். இந்த அதிமதுரம் பெண்களுக்கு பிரசவத்துக்கு அப்புறமா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை போக்குறதுக்கு உதவுது. அதே சமயத்தில் ரத்தத்தையும் சுத்தமாக்கும். தொண்டைக்கட்டு, வறட்டு இருமல் இது எல்லாத்தையுமே போக்கக்கூடிய குணம் இந்த அதிமதுரத்துக்கு இருக்குது. இப்போ இந்த 3 பொருட்களையும் நம்ம ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நீங்கள் இன்னும் அதிக அளவில் எடுத்து அதை பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது அதை கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுப்படிச்சு. இப்போ நான் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, 1 ஸ்பூன் இந்த பொடி எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப தேன் கலந்துக்கோங்க. தினமும் 2 வேளை சாப்பிட்டதுக்கப்புறமா காலையிலையும் இரவுலையும் ஒரு 4 நாள் சாப்பிட்டாலே போதும். நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைங்களாக இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் 2 நாளைக்கு கொடுத்தா போதும் குழந்தைங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குற இந்த ரெமெடி எல்லாமே எங்கள் தாத்தாவுடையது. எங்கள் தாத்தா மாத்திரை, மருந்து இந்த மாதிரி மெடிசன்லாம் போகாமல் இந்த மாதிரி இயற்கையாக தான் எல்லாமே செஞ்சுக்குவாங்க. அவங்களோட ரெமெடியை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 2 வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை மண்குளியல் எடுத்துப்பாங்க. அவங்க உடம்ப அவங்க ஆரோக்கியமாக தான் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.